ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சிவின் சுவை. இன்றைக்கி நாம் நமது வீடியோவில் குளிருக்கு இதமான சூடான ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சளி, இருமல், ஜலதோஷம் நீங்கிற இந்த ரசம் ரெசிபியை எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? இந்த வீடியோவில் ஒரு சீக்ரெட் இருக்குது, 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வீடியோ உடனுக்குடன் கிடைக்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல மசாலா வறுக்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். சூடான பிறகு அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொங்கல் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். பொருட்களை நன்கு மிதமான தீயில் வறுத்துக்கலாம். இப்போ மிதமான தீயில் வச்சு வறுக்கும்போது கருகாமல் நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு வரும். மசாலா சிறிது கலர் மாறிய பிறகு அடுப்பை நம்ம அணைச்சிடலாம். மசாலா பொடி செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஆடி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரை திறந்துக்கலாம். பாருங்கள், மசாலாவை நம்ம இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சா போதும். அதிக அளவு நைஸாக அரைக்கக்கூடாது. 7 பல் பூண்டு, 7 சின்ன வெங்காயம், 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய், அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் எடுத்துக்கலாம். எடுத்து வச்ச பொருட்களை எல்லாம் நம்ம தட்டி தான் எடுக்க போகிறோம், அதனால் ஒரு இடிகள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடிகளில் எடுத்து வச்ச பூண்டு சேர்த்து கொஞ்சமாக தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பாதியாக தட்டிக்கலாம். இப்பொழுது நாம் தோல் சீவி எடுத்து வச்சது இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியாக கொரகொரப்பாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதுபோல் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அதே இடிகளில் எடுத்து வச்ச 7 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா தட்டிக்கலாம். எடுத்து வச்ச கொத்தமல்லியில் 3 பச்சை மிளகாயை நம்ம அதே இடிகளில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொரகொரப்பாக நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம், கொத்தமல்லியில் பச்சை மிளகாயெல்லாம் தட்டி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரசத்துக்கான சீக்ரெட் நண்டு தாங்க. நாம் இப்போ அதுக்காக ஒரு நண்டு எடுத்து வச்சுக்கலாம். போல் பெரிய நண்டாக இருந்தால் 1 நண்டு எடுத்து வச்சா போதும். சின்னதாக இருந்தால் 2 எடுத்து வச்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்ச நண்டை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நண்டை நல்லா கழுவி தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா எடுத்து வச்சுக்கலாம். நண்டினுடைய ஒவ்வொரு பகுதியும் நல்லா தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். கழுவி வச்ச நண்டை ஒரு கெட்டியான பொருளை போட்டு நல்லா தட்டிக்கலாம். அம்மி இல்லைன்னா உரல் இல்லை இடிகளில் கூட சேர்த்து தட்டிக்கலாம். நண்டை கசன்னு கொலகொலப்பாக தட்டிடாதீங்க. பாருங்க, இது மாதிரி நண்டை இது மாதிரி பீஸாக தட்டி எடுத்துக்குங்க. இதுக்கு மேலே தட்டிடாதீங்க. அடுப்பை பற்ற வச்சு 1.5 லிட்டர் வேகிற அளவுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 1 பச்சை மிளகாயை 2ஆக கீறி சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுருந்தா சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வரும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. நம்ம தட்டி வச்சுருந்தா இஞ்சி பூண்டு விழுத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு விழுது சேர்த்த பிறகு நல்லா பச்சை வாசனை போக 1 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தட்டி வச்சுருந்த கொத்தமல்லியில் சேர்த்துட்டு 1 செகண்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருந்தா 1 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதனுடன் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடி அதையும் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில் மசாலா நல்லா கருகாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே மசாலாவை 1 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம தட்டி வச்சு நண்டை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த நண்டு மசாலா கூட நல்லா வதங்கி வரும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் 3/4 லிட்டர் அளவுக்கு ரசம் வைக்கிறதுனால நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பை நம்ம மிதமான தீயில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் 850 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். 850 mlல 100 ml தண்ணி குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீரை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் அதிகம் தண்ணி சேர்த்துறாதீங்க. தேவைப்பட்டால் இன்னும் 250 ml தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லிட் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். வச்சு மிதமான தீயில் 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா மிதமான தீயில் வெந்த பிறகு மூடியை திறந்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா மிதமான தீயில் வேக விடும்போது நண்டில் உள்ள எசன்ஸ் முழுவதும் ரசத்தில் நல்லா இறங்கி வந்துடும். முதல்லையே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். 5 நிமிஷம் நல்லா வேக வச்ச பிறகு அடுப்பை நம்ம அணைச்சிக்கலாம். சுவையான சளி, இருமல், ஜலதோஷம் குணமாகும் நண்டு ரசம் ரெடியாகி வந்துருச்சு. ரசத்தை நீங்கள் சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் சூப் மாதிரி தனியாக கூட சாப்பிட்லாம். சுவையான சத்துள்ள நண்டு ரசத்தை ஒரு பவுலில் எடுத்து வச்சு நம்ம பரிமாறிக்கலாம். ரசம் எப்படி செய்கிறதுன்னு முழுவதும் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியுடன் சந்திக்கலாங்களா?